Hey all, welcome back to my channel. Hope you all are doing good. இந்த வீடியோவில் வந்துட்டு நான் வந்து டிமார்ட்டில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோவில் வந்து அப்பியர் ஆகிறது. ஸோ இட்ஸ் வெரி எனக்கே கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னு தம்ப்நெயிலில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. டிமார்ட்டில் நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வித்தவுட் ஃபர்தர் எனி டிலே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் இப்போ காமிக்க ப்ராடக்ட் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து நான் ஹோம் எசென்ஷியல்ஸ் தான் வாங்கியிருந்தேன். அது போக கிச்சனுக்கு கொஞ்சம் வாங்கியிருந்தேன். கிச்சனுக்கு வந்து சம் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ், ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ்க்கு வந்துட்டு மெயினாக நான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அண்ட் அது போக நான் ஹோம் எசென்ஷியல்ஸ் ரொம்ப போரிங்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து நம்ம கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து போயிடலாம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு நான் வந்து 89 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஜஸ்ட் 89 ருபீஸ். மில்க் இல்லை வந்து தண்ணி ஏதாவது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கவுண்டர் டாப்லேயே நம்ம வந்து தண்ணி ஃபில் பண்ணி அங்கே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிச்சனுக்கு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கு மெயினாக வந்து நான் வாங்கியிருந்தேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து மில்க் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த கண்டெய்னர் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஒரு கண்டெய்னர் இது வந்து 139 ருபீஸ் உங்களுக்கு போட்டிருக்கும், பார்த்தாலே தெரியும். ஸோ இது வந்து 139 ருபீஸ். இது வந்து நான் நட் ஸ்டோர் பண்ணுறதுக்காக வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு லிட்டோட வருது. இதுதான் நெக்ஸ்ட் ப்ராடக்ட். இந்த மாதிரி நான் வந்து 2 கண்டெய்னர் வந்து வாங்கியிருந்தேன். கண்டெய்னர் வந்து நம்ம நிறைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வைடு ஓப்பனிங்காக இருக்கும். கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கிச்சன் ஆக்குபை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த 2 கண்டெய்னருமே அப்படி தான். இதோட 2 பாட்டமும் வந்துட்டு சேம் தான். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்துட்டு இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஹேவ் அ லார்ஜ் கிச்சன், யூ கேன் பை திஸ் அப்படின்னு தான் நான் சொல்வேன். உங்களுக்கு வந்து பெரிய கிச்சன், எனக்கு வந்து நிறைய ஆர்கனைஸ் பண்ணதுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் வைடாக இருக்கனால உங்களுக்கு கவுண்டர் டாப்பில் வந்து நிறைய ஸ்பேஸ் வந்து இதாகும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்துட்டு 200 ருபீஸ். 200 ருபீஸ்க்கு நான் இந்த ப்ராடக்ட்டை வந்து வாங்கியிருந்தேன். ஹேர் ஆயில் வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுவேன், வெளியே எங்கேயும் வாங்க மாட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு இது எனக்கு லிஃப்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ கை வந்து வழுகாமல் இருக்கும் நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப வைக்கும் போது. ஸோ அதனால் வந்து இந்த 2 ப்ராடக்ட் வந்து 200 ருபீஸ்க்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பவுல் வந்து இதில் வந்து என்கிட்ட ஒரு பெரிய லார்ஜ் சைஸில் வந்துட்டு போரோசிலில் வந்துட்டு என்கிட்ட ஒரு பவுல் இருக்குது. பட் இது வந்து போரோசில் மாதிரி தெரியல. மேபி இது வந்து சம் அதர் ப்ராடக்ட். ஆனால் இது வந்து ஜஸ்ட் 89 ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம சட்னி இல்லை வேறு ஏதாவது சர்வ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். சிங்கிள் ப்ராடக்டாக மட்டும் தான் வாங்கியிருந்தேன். என்கிட்ட கொஞ்சம் லார்ஜ் சைஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஐ திங்க் நான் வந்து ஒரு மீடியம் வாங்கினா என்கிட்ட ஒரு 3 சைஸில் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து கெஸ்ட் யாராவது வராங்கன்னா வீட்டில் சர்வ் பண்ணுறதுக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜ் கண்டெய்னராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது லெஃப்ட் ஓவர் ஃபுட்டை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 149 ருபீஸ் தான். ஸோ எனக்கு அஃபோர்டபுளாக தெரிஞ்சிச்சு. ஸோ 150 ருபீஸ்க்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம கொரியாண்டர் இல்லை வந்து புதினா கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக வந்து நான் அது மெயினாக வாங்கியிருந்தேன். அதே மாதிரி நான் வந்து ஒரு ஸ்கொயர் கண்டெய்னர் வந்து போன வாட்டி டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். எல்லாமே யூனிஃபார்மாக இருக்கட்டும் ஃப்ரிட்ஜில் அப்படிங்கிறதுக்காக இந்த 2 கண்டெய்னர் வந்து நான் நெக்ஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் இந்த கண்டெய்னர் தான். ஸோ இது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கண்டெய்னர் தான். ஸோ இந்த கண்டெய்னர் வந்துட்டு அகெயின் ஒரு ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர். ஸோ இது வந்துட்டு இந்த மாதிரி இருந்துச்சு. உள்ளே உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒயிட் கலர் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம தண்ணி வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கிளாஸ் கிடையாது, பட் வந்துட்டு ஒரு குட் பிளாஸ்டிக்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபைபர் மாதிரி ஒரு மெட்டீரியல். ஸோ இதில் வந்து கேரட் இல்லை பீன்ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்து நம்ம நீளமாக இருக்க காய்கறிகள் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சில நேரம் இன்னும் கொஞ்சம் பல்காக வாங்குவோம். டொமேட்டோ கூட நிறையா ஸ்டோர் பண்ணிக்கலாம். 1 kg நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வாங்கின ப்ராடக்ட் ரேட் வந்துட்டு 249 ருபீஸ். பெருசாகவே இருக்குது, உங்களுக்கு நேரில் கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது. 249 ருபீஸ்க்கு இது வந்து எனக்கு ஒர்த்தாக தான் தெரியுது. எஸ், இது எனக்கு ரொம்ப நாளாக நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கண்டெய்னர் இது. ஸோ அதனால் வந்து இந்த கண்டெய்னர் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் பொறுத்தவரை நான் வந்து கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து இவ்வளோ தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சில கிச்சன் யூட்டிலிட்டிஸ் வந்து நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கிரேட்டர், ஒரு மினி கிரேட்டர். உங்களுக்கு வந்துட்டு கிட்ஸ் யாராவது வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இது வந்து நம்மளுக்கு கிரேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து பல்காக வந்து கிரேட் பண்ண மாட்டோம் சில திங்ஸ். ஸோ சீஸ் ஏதாவது சாண்ட்விச்சுக்கு கிரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ பெருசாக எடுத்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணணும்னு அவசியம். இந்த மாதிரி வந்து சில கேரட்டு பீட்ரூட் ஏதாவது வந்துட்டு கிரேட் பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 45 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். பட் லார்ஜ் குவான்டிட்டியில் நான் கிரேட் பண்ண மாட்டேன் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து
மஷரிங் கப். இது வந்து நான் ரொம்ப நாளாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் நினச்சிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட். அது இவ்வளோ ரேட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜஸ்ட் 69 ருபீஸ்க்கு தான் இந்த ப்ராடக்ட் வந்து இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நாளாக நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ண ஒரு ப்ராடக்ட் இது. பேக்கிங் ப்ராடக்ட்ஸுக்கு வந்துட்டு உங்களுக்கு பேக் பண்ணுறீங்க, ஹோம் பேக்கராக இருக்கீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ தான் பிகினராக இருக்கீங்க குக்கிங்கில், அந்த மாதிரினா இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கப் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 7.5 ml 1 கப் வரைக்கும் மெஷர்மெண்ட் உங்களுக்கு வந்து இதிலே வந்து கப்போட அந்த மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ கப்போட மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு இங்கே வந்து கன்ஃபியூஷனாக இருக்காது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே. நெக்ஸ்ட் வாங்கின ப்ராடக்ட், அடுத்து வாங்கின ப்ராடக்ட் வந்து இதுவும் நான் ரொம்ப நாளாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட். இட்ஸ் எ கொலாண்டர். தெரியும் நினைக்கிறேன். ஸோ கொலாண்டர் இது வந்து கொஞ்சம் லார்ஜ் சைஸ் தான், பட் ரொம்ப பெருசு கிடையாது. பட் இட்ஸ் நாட் எ மீடியம் சைஸ். ஒரு 3 மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் இல்லை எதுவும் பாயில் பண்ணுறீங்க, பிரியாணிக்கு எதுவும் பாயில் பண்ணுறீங்க அப்படின்னு இதில் வந்துட்டு வித்தவுட் எனி ஹெல்ப் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இதில் வந்து வடிகட்டிக்கலாம். எனக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெஜிடபிள்ஸ் எதுவும் நீங்கள் வந்து மார்க்கெட் போயிட்டு வந்து வாஷ் பண்ணணும், ஸோ டக்குன்னு உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் அப்படின்னா டக்குன்னு இதில் போட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சிங்கில் அப்புறம் நம்ம வந்து எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எம்ஆர்பி வந்துட்டு 299 ருபீஸ், சாரி 565 ருபீஸ்க்குள்ளதை வந்து நான் 300 ருபீஸ்க்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பேஸ்கெட். ஸோ இதுவுமே வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எதாவது ஸ்டோர் பண்ணதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆர் நீங்கள் டைனிங் டேபிளில் வந்துட்டு ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது வைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக், பட் இது வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஃபிட் ஆகி வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ டைட்டாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சிங்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அமுல் கீ வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு 1 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு 635 ருபீஸ். 650 நீங்கள் வந்து எம்ஆர்பி வந்து 650, பட் நான் வந்து இதை 639 ருபீஸ்க்கு வந்து நான் அதை வாங்கியிருந்தேன். ஒயிட் கலர் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அந்த தடவை ஒயிட் கலர் வாங்கியிருந்தேன். ஸோ போன வாட்டி வந்து நான் எல்லோ வாங்கியிருந்தேன். ஸோ இந்த தடவை ஒயிட் கலர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் வாங்கியிருக்கேன். நான் எப்போதுமே யூஸ் பண்ணுறது வந்து ரைஸில் வந்துட்டு பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணுவேன். சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். ஸோ அப்போ வந்துட்டு ஒரு ஆஃபரில் வந்து 5 kg பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். தாவாத் அப்படிங்கிற ஒரு பிராண்டில், நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதே பிராண்டில் வந்து நான் க்ரீன் கலர் வாங்கியிருந்தேன் 5 kg. ஸோ எனக்கு பிரியாணிக்கு வந்து அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வெஜிடபிள் பிரியாணி விட நான் வெஜிடேரியனுக்கு வந்து அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அகெயின் வந்துட்டு நான் அந்த தாவாத்தில் வந்து இந்த கலர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 1 kgக்குள்ளது. இதோட ப்ரைஸ் வந்து 232 ருபீஸ். வீடியோ பர்பஸ்க்காக வந்துட்டு நான் ஒரு பிளேட் வந்து வாங்கிட்டேன். சூடாக நான் வந்து ஃபைபரில் எதுவும் வைக்க நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் செராமிக் அப்படி இல்லைனா சில்வர். இது வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ பர்பஸ்க்காக வாங்கின ஒரு ப்ராடக்ட். நம்ம ஏதாவது ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா இதில் வச்சா பார்க்க நல்லா அந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் வந்து நான் 99 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். அண்ட் தென் சம் ஹோம் எசென்ஷியல் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்து பார்த்துடலாம். பெட் ஸ்ப்ரெட். ஸோ பெட் ஸ்ப்ரெட் வந்து லைட் 49 ருபீஸ். குயின் சைஸ் இருக்குது இல்லையா, டபுள் ஷீட். ஸோ அதுக்குள்ள பெட் ஸ்ப்ரெட் இது. ஸோ இதோட பிக்சர் வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்று வாங்கியிருந்தேன். அண்ட் தென் மேக்ஸிமம் வந்துட்டு டபுள் ஷீட் தான் வந்து இருந்துச்சு. கிங் சைஸில் மேக்ஸிமம் வந்து கலெக்ஷன்ஸ் இல்லை, ரொம்ப ரேராக தான் இருந்துச்சு. கிங் சைஸில் வந்து ஒன்று வாங்கி. ஸோ இதோட ரேட் வந்து 999 ருபீஸ். அண்ட் தென் அகைன் வந்துட்டு ஒரு டபுள் ஷீட் 499 ருபீஸ்க்கு வந்து இந்த ஒரு ஷீட் 499 ருபீஸ். டபுள் பெட் ஷீட் வந்து டபுளாக இருந்துச்சு. ஸோ கிங் சைஸ் மட்டும் தான் கொஞ்சம் ப்ரைஸியாக எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் வாங்கின ப்ராடக்ட் வந்து இந்த ஒரு டப் வந்து 249 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன், பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நல்லா ஒய்டாக இருந்துச்சு. ரேட் வந்து 249 ருபீஸ். டிஷ்யூ வந்து நான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன் கிச்சனுக்கு. இதில் வந்து நம்மளுக்கு 1 2 3 4 ரோல்ஸ் வருது. ப்ரைஸ் வந்து எனக்கு சரியாக தெரியும். 72 ருபீஸ்க்கு நான் வந்து 4 ரோல்ஸ் வாங்கியிருந்தேன். வெரி அஃபோர்டபுள். கிச்சனுக்கு வந்து நீங்கள் வைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம வந்துட்டு யூஸ் அண்ட் த்ரோ தான். ஸோ அதுக்கு வந்து இது போதும் நான் நினைக்கிறேன். ஸோ காருக்கு ஒரு டிஷ்யூ, கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள், சோப்பு, அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஆல் அவுட், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நாஃப்தலின் பால்ஸு, அப்புறம் ஜிங்க்குக்கு யூஸ் பண்ணுற ப்ரஷ். ஸோ இது வந்துட்டு நான் ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 155 எம்ஆர்பி போட்டிருக்காங்க. பேஸ்ட், ஸோ பெப்சோடன்ட், சென்சோடன்ட், ஸோ பேஸ்ட்டு. ஹெல்மெட் வந்து பைக்கில் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைப் பண்ணி வச்சுட்டு போகிறதுக்காக நம்மளுக்கு கீயோட வருது. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட்டை. அதுக்கப்புறம் பர்ஃப்யூம் அண்ட் பீனட்ஸ் அண்ட் சோப்ஸ்.
ஸோ சோப்ஸ் இது வந்து நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இந்த தடவை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காதியில் வந்துட்டு லெமன் சோப் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஹோம்க்கு இல்லை வேறு யாருக்காவது கொடுத்துட்றோம் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து ஏதாவது ஃபுட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகவும் நான் வாங்கியிருந்தேன். டஸ்ட்பின் இது வந்து ஜஸ்ட்டு 99 ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ உண்மையிலே நல்லாயிருக்கு. ஒரு சின்ன டவல் ஜஸ்ட் 30 or 40 ருபீஸ். அது வந்து ஒரு டவல் வாங்கியிருந்தேன். பாத் டவல் இதோட ரேட் வந்து 179 ருபீஸ். நல்லாவே உங்களுக்கு லார்ஜராக இருக்கும். ஸோ இது 179 ருபீஸ்க்கு வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ க்ளீனிங் எசென்ஷியல்ஸ்லாம் கொஞ்சம் டெட்டால், ஃபினாயில், அப்புறம் சர்ஃப் எக்ஸல், லைசால், கம்ஃபர்ட், ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கியிருந்தேன். நம்ம போடுறதுக்காக இந்த ஒரு இது. ஸோ இது வந்து நம்ம லிஃப்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஸ்டிக்கோடு நம்மளுக்கு வரும். நம்மளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு 2 மாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட எம்ஆர்பி வந்துட்டு நான் 999க்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ண திங்ஸ் இவ்வளோ தான். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் போட என்கரேஜிங்காக இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். until then it's bye from Shubha. Bye.